ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரிவ்யூவில் பார்க்க போகிறது Whirlpool icemagic Pro சீரிஸ் அப்படின்ற ரெஃப்ரிஜரேட்டர். 20,000 நம்ம நல்ல ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கணும் ஐடியா இருக்கிற எல்லாருமே இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு இதோடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் குவாலிட்டி பற்றி நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெஸ்ட் காம்படிட்டர்ஸாக இவங்களுக்கு இருக்கிறது எல்ஜி அண்ட் சாம்சங். அவங்களோட இவங்க பெஸ்ட்டாகவே தருவாங்க அப்படின்றதுனா நான் அஷ்யூர் பண்ணுறேன். இப்போ நான் அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜோட நேம் வந்து icemagic Pro 245 லிட்டர் சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர். ஒரு 5 பேர் இருக்கிற வீட்டில் இது வந்து மோர் தென் எனஃப்னு நான் சொல்லுவேன். இதுக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி தராங்க, 3 ஸ்டார் ரேட்டிங் தராங்க. அண்ட் இதில் வந்து ஆட்டோ டிஃபர்ஸ்ட் டெக்னாலஜின்றது தான் வந்து ஒரு பெஸ்ட் ஃபீச்சராக நான் சொல்லுவேன். அது என்ன அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட் இருக்கிற இடத்துல நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் இதில் இருக்கிற பெஸ்ட் ஃபீச்சர் வந்து 67 ஃபாரஸ்ட் டெக்னாலஜி. இது வந்து அதோடைய உள்ளே இருக்கிற கூலிங்கை வந்து அதுவாகவே கன்சியூம் பண்ணிக்கும். இப்போ எல்லா பொருளுக்குமே வந்து ஒரே கூலிங் தேவையில்லை. எதுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அதுவே வந்து இந்த சென்சாரை வச்சு அசியூம் பண்ணிக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பெஸ்ட் ஃபீச்சர். நெக்ஸ்ட் இதில் இருக்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி ஆட்டோ டிஃபாரஸ்ட் டெக்னாலஜி. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜெலாம் வந்து ஃப்ரீசர் எப்போவுமே அந்த ஐஸ் கட்டியாக ரொம்ப இருக்கும். அந்த மாதிரிலாம் இது இருக்காது. அதுவாகவே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் பண்ணி விட்டுரும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட்டு சீரிஸ் நான் சொல்லுவேன். இது எந்த மாடலுமே கிடையாது. தென் இதில் இருக்க இன்னொரு ஃபீச்சர் வந்து 4x ப்ரிசைஸ் கூலிங். அப்படின்னா 12 days கார்டன் ஃப்ரெஷ்னஸ். நீங்கள் 12 நாள் வெளியே நல்லாவே இருக்கணும், ஆனால் வெளியே வச்சா கெட்டுரும். ஆனால் இதில் வச்சா சூப்பராக வந்து லைக் அந்த ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு வந்து அது ஃபீல் ஆகும். அண்ட் ஆல்சோ இதில் என்ன இருக்குன்னா ஆட்டோ கனெக்ட் டு ஹோம் இன்வெர்ட்டர். அப்படின்னா வந்து நம்ம இன்வெர்ட்டர் கூடயே இந்த ஃப்ரிட்ஜை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இது அவ்வளோ வாட்ஸ்லாம் கிடையாது, ஸோ கம்மி வாட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து கரண்ட் போயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு கவலைப்பட தேவையில்லை. உள்ளே இருக்கிற பொருள்லாம் க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். 12 days கார்டன் ஃப்ரெஷ்னஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு கார்டன்லேருந்து எடுத்த பொருள் எப்படி இருக்குமோ இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அப்படியே இருக்குன்றது தான் இது. நான் யூஸ் பண்ணி பார்த்தனால சொல்கிறேன், கண்டிப்பாக அது அப்படி தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ இதில் மைக்ரோபாக்னு உங்களுக்கு ஒன்று தராங்க. நீங்கள் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சிங்கன்னா அதில் சில பூச்சிலாம் இருக்கும், அதனால் உள்ளே இருக்கிற பொருளுக்கும் ப்ராப்ளம். இதெல்லாம் அதில் இல்லாமல் எப்போவுமே அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அப்படின்றது தான் வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம். ஸோ இதில் ஃபீச்சர்ஸ் எல்லாமே முடிஞ்சது. நம்ம அதை வீடியோ பார்ப்போம்.